வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு உலகத்திலே உயரமான இன்டோர் வாட்டர் ஃபாலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் சிங்கப்பூரில் இருக்கிற முக்கியமான இடத்தெல்லாம் நம்ம வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் ரெயின் வர்டெக்ஸ். இது சிங்கப்பூரில் எங்கே இருக்குன்னு கேட்டால் வேறு எங்கேயும் இல்லை, சிங்கப்பூர் வந்து இறங்கினோன்னே சிங்கப்பூர் ஏர்போர்ட்லேயே தான் இருக்குது இந்த வாட்டர் ஃபால். நீங்கள் சிங்கப்பூர் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வாட்டர் ஃபாலை வந்து பார்த்துட்டு போங்க. சிங்கப்பூரோட ஏர்போர்ட் பேர் சாங்கி ஏர்போர்ட், அதாவது சாங்கி விமான நிலையம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 டெர்மினல் இருக்குது. இது வந்து மொதல் டெர்மினலில் இருக்குது, அதாவது டெர்மினல் 1 ஜுவல் சாங்கி உள்ள இந்த ரெயின் வர்டெக்ஸ் வாட்டர் ஃபால் இருக்குது. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாடி கட்டடம், ரொம்ப உயரமான கட்டடம். அது இந்த கட்டடத்துக்குள்ளே இந்த வாட்டர் ஃபால் அமைஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது. இதை பார்க்குறதுக்கு எந்த என்ட்ரி டிக்கெட்டும் எதுவும் கிடையாது, ஸோ ஃப்ரீ தான். ஸோ இதை மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த முழு கட்டடமும் கண்ணாடியாலான மேற்கூரையால் மூடி இருக்கு. சுமார் 43 அடி உயரத்துலேருந்து தண்ணி விழும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. மேலேருந்து விழுகிற அந்த தண்ணி பேஸ்மெண்ட் வரைக்கும் 3 மாடி வரைக்கும் கடந்து போகுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் பேஸ்மெண்ட் தான். கீழே பேஸ்மெண்ட் 3ல் வந்து சேர்ற தண்ணி மோட்டார் இயந்திரம் மூலம் மறு சுழற்சி முறையில் மேலே அனுப்பப்படுது. மக்கள் மேலேருந்து பார்க்குறதுக்கு ஏதுவாக ஒரு பாலம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அது பேர் கனோப்பி பிரிட்ஜ். அது முழுக்க முழுக்க கண்ணாடியாலான ஒரு பாலம். தரையிலேருந்து சுமார் 23 அடி உயரத்தில் இருக்குது. இது நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா 2 பக்கத்துலேருந்து புகை மாதிரி உருவாகும். இது என்ன ஃபீல் கொடுக்கும்னா, நீங்கள் மேகத்திலே நடந்து போகிற மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷல். இந்த பாலத்தில் நின்று பார்க்குறதுக்கு சுமார் 8 வெள்ளி வரைக்கும் ஆகுது சிங்கப்பூர் மதிப்பில். அதோட டீட்டெயில்ஸ்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிரிட்ஜ், இந்த பில்டிங்குள்ளேயே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ட்ரெயின் விட்டுருக்காங்க. அதுக்கு உண்டான பிரிட்ஜை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீடியோ எடுக்கும் போகும்போது ஏதோ மெயின்டெனன்ஸ்னால அந்த ட்ரெயினை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை எங்களால் ஷூட் பண்ண முடியல. ஒவ்வொரு மாடியிலேருந்தும் நின்றுக்கிட்டு பார்க்குற மாதிரி அழகாக வியூ பாயிண்ட் அமைச்சிருக்காங்க. இந்த வாட்டர் ஃபாலை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மரங்கள், செடி, கொடிகள் இருக்கிறத பார்க்கலாம். அதை பார்க்கும்போதே நமக்கு இந்த வாட்டர் ஃபால் வந்து இயற்கையான தோற்றத்தை கொடுக்குது. இது இவங்க செயற்கையாக உருவாக்குன மாதிரியே நமக்கு தெரியல. இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனதுக்கு ஒரு இதமாக இருக்குது. நான் இப்போ மேலே கடைசி மாடியில் நின்றுக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஏதோ தரைத்தளத்தில் நிற்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு மரங்களை பார்க்கலாம். ஸோ இவங்க இங்கேயும் மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே கடைகள் இருக்குது. வெளியில் சூரிய வெளிச்சம் குறைய நைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே கலர்ஃபுல்லான லைட்ஸ் வந்து அதுவே ஒளிர ஆரம்பிச்சிடும்.
இது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கலரில் மின்னிக்கிட்டு இருக்கும். பகல் நேரத்தில் ஒரு மாதிரியும் இரவு நேரத்தில் ரொம்ப அழகாக அது ஒரு வேறு மாதிரியும் இந்த ரெயின் வொர்டெக்ஸ் இருக்குது. இந்த பில்டிங்கோட பேஸ்மெண்ட் 3ல் தான் அந்த மோட்டார் இருக்குது. அது மூலியமாக தான் அந்த தண்ணி உந்தி மேலே அனுப்பப்படுது. இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த லைட்ஸ், இதுக்கான கண்ட்ரோல் எல்லாமே அந்த பேஸ்மெண்ட் 3ல் தான் இருக்குது. இது ஒயர்லெஸ் நெட்வொர்க் மூலியமாக இது இயங்குது. இந்த தண்ணி மேலே அடிக்கிற அந்த கலர்லாம் வந்து ப்ரொஜெக்டார்ஸ் மூலியமாக தண்ணியோட கலரை மாறுது. அந்த ப்ரொஜெக்டார்ஸ் எல்லாம் இங்கே இருக்கிற செடிகளுக்கு மத்தியில் மறைஞ்சிருக்கு. மொத்தம் 12 ப்ரொஜெக்டார்ஸ் வந்து இதை சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த 12 ப்ரொஜெக்டார்ஸ் மூலியமாக தான் இங்கே இருக்கிற தண்ணி வந்து கலர் மாறி மாறி தோற்றமளிக்குது. இந்த இரவு நேரத்தில் ஒளிவிடுற அந்த லைட்ஸ், சவுண்ட், அனிமேஷன் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது அந்த எலக்ட்ரிக்கல் பேனல்ஸ். அந்த எலக்ட்ரிக்கல் பேனல்ஸ் தான் இதோட மூளையாக செயல்படுது. இந்த மோட்டார் பம்ப் அது வந்து மசில்ஸாக செயல்படுது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது ரெண்டுத்தையும் நம்ம இரவு நேரத்தில் பார்க்கும் போகும்போது ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த தண்ணி விழுகிற இடத்துல காசு நீங்கள் கிடக்கிறது நீங்கள் பார்க்கலாம். அதுக்குள்ளே காசு போடுறது வந்து இவங்க அதிர்ஷ்டமாக நினைக்கிறாங்க. அதனால நீங்கள் நிறைய காசு அதுக்குள்ளே கிடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். மேலேருந்து விழுகிற தண்ணி கீழே பேஸ்மெண்ட் 3ல் இருக்கிற டேங்குக்கு போயிட்டு மறுசுழற்சி முறையில் மோட்டார் மூலியமாக தான் மேலே வருதுன்னு அவங்கள்ட்ட சொன்னேன். ஆனால் மழை நேரத்தில் இது எப்படி செயல்படுதுன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கும் இவங்க அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக விழுகிற அந்த தண்ணி வேறு உள்ள செடிகளுக்கோ இல்லை மற்ற இதுக்கோ பயன்பாட்டுக்கு அதுவாகவே பிரித்து அனுப்பப்படுது. பார்த்தீங்கன்னா இதில் இருக்க தண்ணி லெவல் வந்து குறையாமல் அதிகமும் ஆகாமல் அதுவாகவே மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. கேட்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த ஜுவல் சாங்கி ரெயின் வர்டெக்ஸை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி சிங்கப்பூரில் நீங்கள் வேறு தான் இடத்த பார்க்கணுன்னு நினச்சாலோ கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதேமாரி எங்கள் வீடியோ பற்றின எந்த கருத்தாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது அர்னிஃபை. பாய்.